வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாள் கெடாமல் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாருமே ஆஃபீஸ் போகிறதுனால வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கணும். ஆனால் அந்த வெஜிடபிள்ஸை ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே கேட்டு போகுது. அதை எப்படி கெடாமல் ஸ்டோர் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். வந்து ரொம்பவே சீக்கிரமாக பழுத்துடும். அதனால வந்து தக்காளி வந்து சீக்கிரமாக பழுக்காமல் இருக்கிறதுக்கு வந்து தக்காளியை வந்து எப்பயுமே இந்த கார்னரை வந்து இப்படி வைங்க. நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணும்போது வந்து இப்படி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா அப்போ வந்து தக்காளி வந்து கெடாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு சீக்கிரமாக பழுக்கவும் பழுக்காது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இதை நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட்டாணியோட ப்ரைஸ் வந்து எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். ப்ரைஸ் எப்போ கம்மியாக இருக்கோ அப்போ வந்து மொத்தமாக பட்டாணியை வாங்கி இது மாதிரி உரித்து டப்பாவில் போட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி கூட 2-3 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அப்போது வந்து லெமன் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஒரு சில நாளுக்கு அப்புறம் வந்து அது கருப்பாயிடும். அது பேப்பரில் ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா அப்போ வந்து லெமன் வந்து நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கெட்டும் போகாது, கருப்பாகவும் ஆகாது. இதை ட்ரை பண்ணுங்கள். வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதாலும் சரி, இதில் வந்து மண் ஈரப்பதமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மண் ஈரப்பதமும் இருந்ததுன்னா இதில் வந்து செடி முளைக்க ஆரம்பிச்சிடும். இஞ்சி வந்து சீக்கிரமாக கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து மண் ஈரப்பதம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. வந்து ஃப்ரிட்ஜில் வந்து தோல் உரிக்காமல் தான் ஸ்டோர் பண்ணணும். தோல் உரிக்காமல் வச்சிங்கன்னா இது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், காயவும் காயாது. நீங்கள் இதை தோல் உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா காஞ்சி போய்டும், அது ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது. ஸ்வீட் கார்ன் வந்து 5-7 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். வந்து அதிக நாள் கெடாமல் இருக்கணும். நான் வந்து பச்சை மிளகா வந்து காம்பெல்லாம் கிள்ளிட்டு இப்படி தான் ஸ்டோர் பண்ணணும். இப்படி ஸ்டோர் பண்ணால் தான் வந்து பச்சை மிளகா வந்து பழுக்கவும் பழுக்காது, அதுவும் இல்லாமல் கெட்டும் போகாது. நீங்கள் இது மாதிரி வந்து காம்போடு ஸ்டோர் பண்ணிங்கன்னா இது சீக்கிரமாக பழுத்து போயிடும். பழுத்ததும் இல்லாமல் சீக்கிரமாக கெட்டும் போகும். ஒரு பச்சை மிளகா கெட்டு போனாலே கொஞ்சம் நாள் மொத்த பச்சை மிளகாவுமே கெட்டு போயிடும். அதனால் வந்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி இதை வந்து நல்லா கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் வந்து ஸ்டோர் பண்ணுங்கள் மிளகாவை. சொன்னால் அது 2-3 நாள் வந்து இந்த தேங்காய் வந்து ஃபங்கஸ் வந்து தேங்காய் வந்து கெட்டு போயிடும். அது வந்து இது மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் இது கெடாமல் இருக்கும். வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா இப்படி உடச்சி பார்த்து வாங்குங்க. அதான் நல்ல வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம 2-3 நாளைக்கு வச்சுருந்தாலே வந்து வெண்டைக்காய் வந்து முத்தி போயிடும். அதனால் வெண்டைக்காய் மட்டும் ரொம்ப குயிக்காக செஞ்சுருங்க எப்போ வாங்கினாலுமே. வந்து நீங்கள் எப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா என்ன ஆகுனா 2-3 நாள் வந்து பாவக்காய் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ இது வந்து சீக்கிரமாக கெடவும் கெடாது, பழுத்தும் போகாது. கொத்தமல்லியை வந்து இந்த கார்னரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கார்னர்ஸில் கட் பண்ணி நான் இந்த மாதிரி பேப்பரில் ஃபோல்ட் பண்ணி வச்சுருவேன். இல்லைனா துணி பையில் போடுங்க. அப்போ வந்து கொத்தமல்லி வந்து சீக்கிரமாக கெடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனியனையும் பொட்டேட்டோவும் நல்லா காத்துட்டு கெடாமல் இருக்கும். இல்லைன்னா ஆனியன் வந்து ஈரப்பதத்தோடு இருந்ததுன்னா ஆனியன்லேருந்து ஸ்ப்ரிங் ஆனியனாக மாறிடும். அதனால கொஞ்சம் காத்தோட்டமான இடத்துல இது மாதிரி ட்ரேயில் வைங்க. அப்போ தான் நல்லா காத்தோட்டமாக இருக்கும் இதுக்கு.